அது மட்டும் இல்லாத MP3 பேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கார்ட்ஸ் ஆக்டிவ் பண்ணி பார்க்குறேன். Hello guys, வணக்கம். So first of all I sanitize my hand. Sanitize பண்ணுறது always better for these days. Today I go to unboxing EX Roland EX30. Before unboxing, welcome to the Biz India, the complete business channel. Not only business, the complete solution for the busy people as like you. Already I put the unboxing for the EX20. சேம் இதோட பிராண்டு அதே போல் ரோலாண்டில் BK3 அதுக்கும் அன்பாக்சிங் போட்டிருக்கேன். டீப் ரிவ்யூ போட்டிருக்கேன், இதுக்கும் அன்பாக்சிங் பண்ணுறாங்க. தென் அப்கமிங் வீடியோ EX30யோட டீப் ரிவ்யூ வரும், டீட்டெயில் ரிவ்யூ வரும். இஃப் யூ வாண்ட் டு மோர் டீட்டெயில்ஸ் ஆர் மோர் ஸ்டப்ஸ் அபவுட் EX30, புட் தி கமெண்ட்ஸ் இன் தி கமெண்ட் பாக்ஸ். ஓகேவா? கமெண்ட்ஸ் பண்ணி கேளுங்க, இதில் என்ன தான் தெரிஞ்சுக்கணும். பிகாஸ் திஸ் இஸ் த இண்டியன் சீரீஸ் அண்ட் ஆல்வேஸ் நான் இப்போ சொல்லிடுறேன். அடுத்தது ஒரு அன்டோல்டு கம்பேரிசன். EX30 was EX20 and another one EX30 was Yamaha i500. Okay, a lot of questions ரொம்ப நல்லாவே டவுட் ஆகுது. ஸோ பிஃபோர் ஸ்டார்டிங் சீக்கிரமாக இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதை பார்க்கலாம் எப்படி இருக்குது, இதோட பில்டு குவாலிட்டி எப்படி இருக்குது, சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, பியானோ குவாலிட்டி எப்படி இருக்குது, அண்ட் ரிதம்ஸ் எப்படி இருக்குது, ஸ்பீக்கர் குவாலிட்டி எப்படி இருக்குது. இந்த ஸ்பெஷல் ஃபியூச்சர் இதில் என்னென்னா MP3 சாங் ப்ளே பண்ணலாம். So I unboxing this. ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன் அதை. ஸோ இதை நான் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டேன். அன்பாக்ஸ் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னென்ன கிடைக்குதுன்னா இதில், ஸோ திஸ் இஸ் த ஒரு இந்த ஸ்டாண்டு கிடச்சிருது, புக் ஸ்டாண்ட் ஆர் ரெஸ்ட் ஸ்டாண்ட். கீழே இதில் எனக்கு சம்திங் இதுமாரி இதெல்லாம் கிடைக்குது. நான் இதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் அ மினிட். ஸோ இது இதோட அந்த பில்டு குவாலிட்டி இஸ் வெரி பெஸ்ட், நல்லா இருக்குது. உடையிற பிளாஸ்டிக் கிடையாது, இது சீக்கிரமாக உடையாது, அதுமாரி பிளாஸ்டிக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கீழே நடுவில் ஹோல் இருக்குது, நல்லா இருக்குது இந்த ஆப்ஷன்ஸ். தென் மேனுவல் கிடைக்குது. ஸோ திஸ் இஸ் த மேனுவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எதுலேயுமே இது கொடுக்க மாட்டாங்க. திஸ் இஸ் ஆக்சுவலி USB ஹோஸ்ட் கேபிள், பிரிண்டர் கேபிள்னு சொல்லிக்கலாம். USB ஹோஸ்ட் கேபிள் இது இதோட கொடுக்குறாங்க. சம்திங் ஸ்பெஷல் இருக்குது இந்த கீபோர்டில், பார்த்துடலாம். ஸோ ஐ கெட் த மேனுவல். திஸ் இஸ் த வாட் இஸ் திஸ், சம்திங் சைனீஸ் அண்ட் அதர் லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜில் read me first அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ திஸ் இஸ் த ப்ரிகாஷன்ஸ் அண்ட் அதர். ஸோ திஸ் இஸ் நாட் அ மேனுவல், ஆக்சுவலி திஸ் இஸ் த மேனுவல் ஹவு டு ஹேண்டில் திஸ் கீபோர்ட், ஓனர்ஸ் மேனுவல்னு சொல்லி. இதில் பேஜஸ் கொடுத்துருக்கேன். அரவுண்ட் ஒரு 50 பேஜஸ் இருக்குது, 50 to 51 பேஜஸ் இருக்குது. என்னென்ன ரிதம்ஸ் இருக்குது, வாய்ஸ் ஆஃப் லிஸ்ட், வாய்ஸ் ஆஃப் ரிதம்ஸ் லிஸ்ட்டு, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஐ கீப் ஆல் தீஸ் ஒன் சைட். இது எல்லாத்தையுமே நான் ஒரு பக்கம் வச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட் நான் இதை எடுத்துடுறேன், அப்போ தான் இது வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த தர்மாக்கோலில் இதில் பார்த்தீங்கன்னா இப்படி தெரியுது. இதோட வியூ கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. அண்ட் திஸ் இஸ் த வாரண்டி கார்டு ஐ கெட் இன்சைட் தி பாக்ஸ். இதுமாரி CLNT கார்டு இதில் கிடச்சிருது, டேட் போட்டு. ஸோ திஸ் இஸ் த கீபோர்ட். அடாப்டர், வேர் இஸ் அடாப்டர்? அடாப்டர் என்னென்ன கிடைக்கல. டோருக்கு அடாப்டர் நிறைய வாட்டி இதுமாரி மிஸ் பண்ணிடுறாங்க அடாப்டரை. அடாப்டர் பின் பக்கம் இப்படி வருது. சரி, ஸோ இந்த பக்கம் சைடில் அடாப்டர் இருக்குது. இதுதான் இதோட அடாப்டர். அண்ட் திஸ் இஸ் த தர்மாக்கோல். ஐ ரிமூவ் திஸ் தர்மாக்கோல் அண்ட் இந்த பக்கமும் அதேமாரி ரிமூவ் பண்ணிடுறேன். கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இஃப் யூ கம்பேரிங் EX20 நான் சும்மா ஒரு கையில் தூக்கிடுவேன். அரௌண்டு 4 கிலோ 5 கிலோ அரோடு தான் வருது. இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஸோ திஸ் இஸ் த தர்மாக்கோல் பீசஸ். ஐ கீப் தீஸ் ஆல் ஆர் தி ஒன் சைடு. ஸோ இந்த பேக் தான் எனக்கு பிடிக்காது எப்பயுமே. ரோலாண்டு இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் பாலித்தீனில் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு ஃபார்ம் பேக்கில் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
வாய் ரோலாண்ட் இப்படி செய்யுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இது போல் இந்த ரேப்பர் பேக். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட லுக்கு நான் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு லுக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் தெரியுது. கொஞ்சம் இந்த இடத்துல ப்ளூ கலர் ஷேட் கிடைக்குது. இட்ஸ் ஏ நேவி ப்ளூ பெயிண்டடாக இருக்குது. ஐ மீன் இது எப்படி நான் சொல்லுறதுன்னு தெரியல. சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஷைனேபிளும் கிடையாது, மேட் ஃபினிஷிங்கில் மேட் பிளாக் கிடையாது, மேட் நேவி ப்ளூ. ஓகே, ஸோ லாட் ஆஃப் பட்டன்ஸ் எனக்கு கிடைக்குது. இதோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வியூ சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் வியூ காமிச்சிடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிட்ச் பேண்ட் கிடைக்குது. திஸ் இஸ் த பிட்ச் பேண்ட் and this is the volume control, on off button, and this is the shift key, and this is the start, stop, synchronous start, intro, ending, fill A, fill B, fade, chord, tempo button for increasing the volume, accum volume அது கிடைக்குது. அது மட்டும் இல்லாத MP3 pad அப்படின்னு கொடுத்துருக்காங்க. registration bank store, M1 memory 1 memory 2 அப்படின்னு கொடுத்து OTS harmonium play button, சஸ்டெயின் டச் பட்டனோட இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. டயல் பட்டன் கொடுத்துருக்காங்க. வெரி நைஸ். இன் லைக் EX20 இருக்கிற மாதிரி நியூமரிக் பேட் கொடுத்துருக்குறாங்க. திஸ் இஸ் த நியூமரிக் பேட் அண்ட் மெட்ரோனோமி பட்டன், மிக்சர்ஸ், வாய்ஸ் ஸ்டைல்ஸ். கீழே இருக்கிற ஒயிட் பிளேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் டோகலாக வேலை செய்யும். அதாவது இதே பட்டன் பியானோக்கும் வேலை செய்யும், கீழே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கும் வேலை செய்யும். தென் கீஸ் குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் யமா போல் குவாலிட்டிஸ் இருக்குது. குவாலிட்டிஸ் பார்த்தா யமா போலவே இருக்குது. அரவுண்டு நல்லா இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன செய்கிறேன், இதை நான் சீல் ஓப்பன் பண்ணிடுறேன். ஸோ ஐ ரிமூவ் திஸ் ஸ்டிக்கர். சில நேரத்தில் இதை எடுத்து வரும் ஃபார் செக்கிங்காக. அடாப்டர் அரவுண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12 வாட்ஸ் அடாப்டர். 12 வாட்ஸ் அடாப்டர் இதில் கிடைக்குது. அண்ட் திஸ் இஸ் த ஒயர் ஃபார் ரோலாண்ட் EX30. ஸோ ஒயர் ரொம்ப பெருசு கிடையாது. i500 சின்ன ஒயர் தான், நல்லா தெரியுது. 2 மீட்டர் அரவுண்டோட 2 மீட்டரோட ப்ராப்பராக இல்லை, ரொம்ப சின்ன ஒயர் தான். இப்போ நம்ம லைட்டாக சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த மாடல். ஓகே, ஸோ கைஸ் கொஞ்சம் பியானோ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். ஸோ நல்லா இருக்குது. ஐ மீன் கொஞ்சம் லவுடாக தான் கிடைக்கிது நம்மளுக்கு. இப்போ சஸ்டெயின் ஆன் பண்ணிட்டேன். கீ குவாலிட்டி நல்லா இருக்குது. ஐ மீன் கொஞ்சம் ரிச்சாக இருக்குது. ரிதமோட சவுண்ட் பார்க்கலாம் அப்படி இருக்குன்னு. கார்ட்ஸ் ஆக்டிவ் பண்ணி பார்க்குறேன். சவுண்ட் நல்லா லவுடாக கிடைக்குது. இஃப் ஏ கம்பேரிங் EX20யோட அதில் சவுண்டு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக கிடைக்கும், பட் சவுண்ட் ரொம்ப லவுடாக கிடைக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு சில இந்தியன் ரிதம்ஸ் பார்க்கலாம். ஸோ அப்படியே நம்ம இந்தியன் ரிதம் லைட்டாக கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம டீப் ரிவ்யூவில் சந்திக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸாக நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன்று வந்து MP3 அண்ட் அனதர் ஒன் இஸ் மைக். இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம் அண்ட் ஸ்டைல் ஃபைல்ஸோட லோட் பண்ணிக்கலாம். இப்போ சர்ப்ரைஸ் என்னென்னா யமாவில் ஸ்டைல்ஸ் ஃபைல்ஸ் வேலை செய்யுமா இல்லை ரோலாண்டோவில் ஸ்டைல்ஸ் ஃபைல்ஸ் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு டீப் ரிவ்யூவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பீஸ் இந்தியன் பீட்ஸ் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஆல்மோஸ்ட் நல்லா இருக்குது, ரொம்ப ஒன்றும் அட்வான்ஸ் கிடையாது. ஐ மீன் ஸோ கைஸ் அப்படியே நான் இதோட பேக் பேனலை பற்றி சொல்லிடுறேன். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் பேட்ரி போட முடியும். You can put a battery 1 2 3 4 5 6 batteries you can put in this model. higher model அதனால பேட்டரி போட்டிக்கலாம். இந்த இடத்துல ரோலாண்டோட இன்ஃபர்மேஷன் ஸ்டப்ஸ் கிடச்சிருது. ஸோ பின்னாடிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி தெரியுது உங்களுக்கு. திஸ் இஸ் த பென் ட்ரைவ் இன்சர்ட் ஆப்ஷன்ஸ் அண்ட் திஸ் ஒன் இஸ் த USB ஹோஸ்ட் ஆப்ஷன். இதுக்கு தான் அந்த லீடு கொடுத்துருக்கிறேன், ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா. அண்ட் திஸ் இஸ் த ஹெட்ஃபோன், ஃபோன் அவுட்புட் சொல்லிக்கலாம். ஹெட்ஃபோன் இந்த ஆப்ஷனில் நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். And separately you get a left right output for the mixers and amplifiers for studio level recording. And another you get, this is the bonus in this model, இது எதுலையுமே கிடையாது இந்த பட்ஜெட்டில். மைக் ஆப்ஷன் இதில் கிடைக்குது, மைக் இன்செர்ட் பண்ணுறது. டீப் ரிவ்யூவில் நம்ம மைக் பார்க்கலாம் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த அடாப்டர், 12 வாட்ஸ் அடாப்டர் கிடைக்குது. சேம் Yamaha 12 வாட்ஸ் தான். ஸோ அது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் சஸ்டெயின் பேடல் போடுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிராண்டிங் நல்லா கிடச்சிது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்குறதுக்கு. ரோலாண்ட் அப்படின்னு போட்டிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதோட மாடல் நம்பர் EX13 போட்டிருக்கும். இன்னொரு மாடலில் EX20 போட்டிருக்கும். ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த மாடல்ஸு. ஸோ டீப் ரிவ்யூவில் தான் நம்மளுக்கு நல்லா தெரியும் இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன். 2-3 ஆப்ஷன் தான் கொஞ்சம் ஸ்பெஷல். கொஞ்சம் பில்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கு. வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 8 kgs அந்த ரேஞ்சில் வருது. 7.5 8 kgs வருது. MRP பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 21,000 அரௌண்ட் MRP இதில் வருது. மார்க்கெட்டில் 18,500 19,000க்கு போயிட்டுருக்கு. என்கிட்ட இதோட ஆஃபர் ப்ரைஸ் 17,500 rupees. ஸோ என்கிட்ட EX20 இருக்குது, EX30 இருக்குது. இஃப் யூ வாண்ட் டு சைன் இன் பே பீஸ் இண்டியா ஜேம்ஸ் இந்த வெப்சைட்ஸில் போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் கன்ஃபியூஸ் 958000770773 மேலே ட்ராப் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குது. நீங்கள் பேக் இதோட ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஸோ கிரவுண்ட் லெவல் பார்சல் சர்வீஸ் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அமேசானில் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ அமேசான் சர்வீஸ் எல்லாமே நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ வாங்குறாமே தான். பட் சார்ஜஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிஃபோர் லாக்டவுன் கொஞ்சம் சார்ஜ் ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. பட் கொரியர் சார்ஜஸ் தான் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பட் i500 SX600 EX30 EX20 ரோலாண்டு, அது மட்டும் இல்லாத 9000 CTX 9000 870 இந்த கீபோர்ட்லாம் ஏகப்பட்ட அடுக்கி வச்சுருக்கிற ஸ்டாக்ஸு. நீங்கள் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆம்பிளிஃபயர்ஸ் இருக்குது என்கிட்ட, அது நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய ஐட்டம் நம்மள்கிட்ட ஆஃபரில் கிடைக்கும். இதோட அப்படியே நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். மெயின் இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் அண்ட் ஸ்டைல்ஸ். இஃப் யூ கம்பேரிங் வித் அதர் மாடல்ஸ், அதர்வைஸ் வாய்ஸஸ் வந்து 256 வாய்ஸ் இதில் கிடைக்குது. 256 இதில் வாய்ஸஸ் கிடைக்குது. அட் த சேம் டைம்ஸ் ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 347 ஸ்டைல்ஸ் கிடைக்குது, இன்க்ளூடிங் இதில் இந்தியன். இது ஒரு நல்ல ஆப்ஷன். என்னன்னா இந்தியன் கலெக்ஷன் இதில் வருது. கொஞ்சம் ஸ்டார்டர் கேட்டகரிக்கு வேணும்னா நீங்கள் EX20 வாங்கிக்கலாம். EX20 எனக்கு நான் எப்படி சொல்கிறேன்னா, EX20 எனக்கு போதுமானது. கம்மி பட்ஜெட்டில், மிட் ரேஞ்ச் பட்ஜெட்டில் எனக்கு எல்லாத்தோட ஜாஸ்தி ஆப்ஷன் கிடைக்குது EX20ல். பட் அட் த சேம் டைம் கொஞ்சம் எனக்கு ஹையர் ஆப்ஷன்ஸ் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் MP3 சாங் ப்ளே பேக் பண்ணுறது, மைக் போட்டு இதில் யூஸ் பண்ணுற மாரி கொஞ்சம் ஆப்ஷன்ஸ், ரொம்ப ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அப்போ நான் EX30க்கு நான் போயிடலாம். மற்றபடி நான் இதோட கொஞ்சம் பிகினர்ஸ் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் கூட இருக்குது. ரொம்ப ஜூனியர்ஸ்க்கு இது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது தூக்கிறதுக்கு. பட் EX20 வெயிட்லெஸ்ஸு அரௌண்ட் 5 kgs 4.5 kgs தான் அதோட வெயிட் வரும். ஐ மீன் ரொம்ப டிஃப்ரென்ஸ், ரொம்ப ஜாஸ்தி டிஃப்ரென்ஸ் கிடையாது. பட் இதோட கம்பேரிங் எல்லாத்தோட சூப்பராக இருக்குன்னா i500 கம்பேர் பண்ண போகிறீங்க, அதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிதம்ஸு, ஸ்ட்ரிங்ஸு, பில்டு குவாலிட்டி, ப்ரைஸஸு, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, அதில் என்ன ஸ்பெஷல். ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயும் ஃபாலோ பண்ணி. வி ஹேவ் புட் a lot of கேதர்ஸ் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் நிறையா போட்டுருக்குறாங்க. அன்பாக்சிங் நிறையா போட்டுருக்காங்க. அன்பாக்சிங் மட்டும் இல்லை, ஸ்பெஷலி உங்களுக்கு ரிவ்யூ நல்லா கிடைக்கும். இந்த லாக்டவுன் டைமில் வீட்டில் சேஃபாக இருங்க, சானிடைஸ் பண்ணிகிட்டே இருக்குங்க, எங்கேயும் அங்கேயும் போகாதீங்க. அதிகபட்சம் உங்களுக்காக ஸ்பெஷல் வீடியோஸ் நான் கொண்டு வரேங்க. வீட்டில் இருந்து என்ஜாய் பண்ணுங்கள். லாக்டவுன் முடிஞ்ச பிறகு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பர்ச்சேசிங் இப்போ கண்டினியூவாக போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் வாங்குற மாதிரி தான் நீங்கள் வாங்கிக்கலாம். மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில், புதிய அன்பாக்சிங்கில், புதிய இன்ஃபார்மேட்டிவ் வீடியோஸ் அதில் சேஃபாக செக்யூராக. காட் பிளஸ் யூ. பை.